என்னோட பேர் இளம்பருதி, ஊர் விளக்கப்பாடி, கடலூர் மாவட்டம். நான் ஒரு சாதாரண விவசாயி தாங்க, மெக்கானிக்கல் இன்ஜினியர். 18 வருஷமாக நெல் அறுவடை இயந்திரம் இந்த மாதிரிலாம் வச்சிட்ருக்கோங்க. இப்போ பேலர் வந்து ஒரு 5 வருஷமாக வச்சுருக்கோம். ஒரு 2-3 வருஷம் பேலர் வச்சுருந்துட்டு பேலரே வேணாம் அப்படின்ற அளவுக்கு வெறுக்கிற அளவுக்கு வந்துருச்சுங்க. பதினெட்டு வருஷமாக மிஷின் வச்சுருக்கோம். எங்களுக்கு அதோட கஷ்டமே தெரியல. பேலர் வந்து 2-3 வருஷத்தில் அவ்வளோ ப்ரெஷர், அவ்வளோ டென்ஷனை உண்டாக்கிடுச்சுங்க. காரணம் என்னென்னா, எப்போ பார்த்தாலும் செயின் இறக்குது, ஃபியூஸ் போல்ட்டு கட் ஆகுது, ஓடலை. இதுவே தான் பேலரில் ஃபுல்லாக பிரச்சனை. நமக்கு தெரிஞ்ச நியர் அபவுட் சர்க்கிள்லேயே ஒரு 20 பேர் பேலரில் கை போனவனே இருக்கான். சரி, இது பரவாயில்ல, இந்த பேலர் நல்லாயிருக்கும், இந்த மாதிரி பிரச்சனைலாம் வராது, பெரும்பாலும் நிறைய பிரச்சனை எத்திக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிரச்சனை கொடுக்காதுன்றாங்க. அது மாதிரி வந்து பார்த்தோங்க, எல்லாம் பேலர் நல்லாயிருக்கு, பேலர் கொஞ்சம் ஹெவியாக இருக்குது, செயின் கட் ஆகாது, ஃபியூஸ் போல்ட்டே இல்லாமல் இருக்குது, கிரவுண்ட் பினின் பிரச்சனை எல்லாமே ஹெவியாக கொடுத்துருக்காங்க. சைடு லிங்கேஜ்லாம் உடையாத பேலரே இருக்காது. பேலர்னு வச்சுருந்தாலே எல்லாருக்கும் உடஞ்சிருக்கும், சைடு ஆம் எல்லாமே. இதில் எல்லாமே ஆம் எல்லாம் ஹெவியாக கொடுத்துருக்கீங்க. கிரவுண்ட் பினின் லைஃப் லாங் கேரண்டி கொடுத்துருக்கீங்க. செயின் ஹெவியாக இருக்குது. ரோலர் பேரிங் எல்லாமே கிரீஸ் அடிக்கிற மாதிரி டைப், யூஸ் அண்ட் த்ரோன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு 3,30,000 போட்டு கர்த்தர் பேலர் வாங்கினோம்னா நாளைக்கு அதை என்னடா பின்னாடி விற்கணும்னு யோசிக்கிறதுக்கே அதில் ஒன்றுமே இல்லாத மாதிரி இருக்கும். திருப்பி மெயின்டெனன்ஸ் எல்லாம் வைக்கும். இதில் பரவாயில்ல, எல்லாமே திருப்பி ரீயூஸ் பண்ணிக்கிற மாதிரி, வேணால் கிரீஸ் அடித்து பேரிங்லாம் உடையாத மாதிரி நல்லா லைஃப் கூட வர்ற மாதிரி கொடுத்துருக்கீங்க. பேலர் நல்லா ஹெவியாக இருக்குது, பிரச்சனை இருக்காதுன்னு நினைக்கிறேங்க. ஃப்ரண்ட்டில் இந்த காற்றுல பறக்காத அளவுக்கு ஷீல்டு வச்சுருக்கீங்க. மெயினாக ஃபியூஸ் போல்ட் இல்லாமல் கொடுத்துருக்கீங்க, அதுவே ஒரு பெரிய விஷயம். வைக்க எடுக்கும் போதே தெரியுது, லோடாக மாட்டேங்குது. எவ்வளோ ஸ்பீடு போனாலும் ரீலர் செட் நல்லா எவ்வளோ லோடாக இருந்தாலும் லோடு இழுக்குது. பேலர்னாவே ஒரே பிரச்சனை தான். மற்ற பேலர் எல்லாமே ஃபியூஸ் போல்ட் கட் ஆகிறது, செயின் கட் ஆகிறது தான் பிரச்சனையாகவே இருக்கும் பேலரில். வேறு ஒன்றும் பெரிய விஷயமா இருக்கா, இல்லை ரோலர் கட் ஆகும். இந்த மாதிரி குறைகள்லாம் சரி பண்ணி போட்டிருக்கீங்க.